Hello everyone, welcome back to Jays Fish Hanks. 2 weeks அப்புறம் நம்ம சேனலில் வந்து ஒரு புது வீடியோ. இந்த வீடியோவில் நம்ம லாஸ்ட் வீடியோவில் சொன்ன மாதிரி கிவ் அவே பற்றின இன்ஃபர்மேஷன் வந்து கொடுக்க போகிறோம். அது வந்து எங்கே இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த வீடியோட எண்டில் தான் இருக்கும். இந்த வீடியோட மெயின் கண்டென்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா பிரெயின் ஷ்ரிம்ப்னா என்ன, பிரெயின் ஷ்ரிம்ப் வந்து எதுக்காக ஃப்ரைக்கு வந்து எவ்வளோ நல்ல ஃபுட், அதுக்கப்புறம் என்னோடய ஹேச்சரி செட்டப், அதுக்கப்புறம் நான் வந்து எப்படி அதை ஹேட்ச் பண்ணுறேன், என்னோடய ரொட்டீன்ஸ் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கப்புறம் இன்னொரு லைஃப் ஃபீட் என்னென்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து டாஃப்னியா வந்து கொடுக்குறேன். டாஃப்னியா எப்படி கல்ச்சர் பண்ணுறேன், அதில் சின்ன பேசிக் டிப்ஸ் வந்து என்ன அப்படிங்கிறத வந்து நான் இந்த வீடியோவில் கொடுக்குறேன். அதுதான் வந்து மெயின் கண்டென்ட். இந்த வீடியோட எண்டில் தான் வந்து கிவ் அவே பற்றின இன்ஃபர்மேஷன் இருக்கும். நீங்கள் எல்லோரும் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு கிவ் அவே பற்றின இன்ஃபர்மேஷனும் தெரிஞ்சுட்டு கிவ் அவேல பார்ட்டிசிபேட் பண்ணணுன்னு நான் வந்து நினைக்கிறேன். சரி, ஓகே, ஃபஸ்ட்டு பிரெயின் ஷ்ரிம்ப்னா என்னன்றது தெரிஞ்சுக்கலாம். பிரெயின் ஷ்ரிம்ப்னா வேறு ஒன்றும் கிடையாது. நம்ம நார்மலாக இருக்கிற சீல கிடைக்கக்கூடிய ஷ்ரிம்ப் மாதிரியே இது வந்து ரொம்பவே சின்ன சைஸ். இது வந்து எங்கே ஃபஸ்ட் அவைலபிளாக இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா யூஎஸில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய சால்ட் லேக்கில் தான் வந்து இது அவைலபிளாக இருந்திருக்கு. அங்கேருந்து சில எக்ஸ் எடுத்துகிட்டு வந்து இங்கே தூத்துக்குடியில் கொஞ்சம் அப்படியே அதை வந்து ஸ்ப்ரெட் பண்ணியிருக்கிறாங்க. அது வந்து அப்படியே டெவலப் ஆகி தூத்துக்குடியிலையும் இப்போ வந்து இந்த பிரெயின் ஷ்ரிம்ப்ஸ்லாம் வந்து கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. இதில் என்ன அட்வான்டேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரெயின் ஷ்ரிம்போட எக்ஸ் வந்து ரொம்ப டார்மண்ட். நீங்கள் அந்த எக்ஸை கலெக்ட் பண்ணி ரொம்ப நேரம் வந்து ட்ரை பண்ணி வச்சுருந்தாலும் ஆஃப்டர் நீங்கள் ஒரு 1 month 2 monthsக்கு அப்புறம் நீங்கள் அதை தண்ணியில் போட்டால் கூட அந்த எக்ஸ் வந்து ஹேட்ச் ஆகும். இதுதான் வந்து பெரிய அட்வான்டேஜ். பிரெயின் ஷ்ரிம்பில் இன்னொரு பெரிய அட்வான்டேஜ் என்னென்னு பார்த்தீங்கன்னா அதில் இருக்கிற ப்ரோட்டீன் கண்டென்ட் தான். ப்ரோட்டீன் கண்டென்ட் வந்து ரொம்பவே ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ அதனால் நம்ம நியூ பார்ன் ஃப்ரைஸ்க்கு இந்த பிரெயின் ஷ்ரிம்ப் ஹேட்ச் பண்ணி கொடுக்குறப்போ நியூ பார்ன்ஸ் வந்து ரொம்ப சீக்கிரமாக வந்து நல்ல சைஸ் வந்து அட்டைன் பண்ணுறாங்க. இதனால தான் வந்து பிரெயின் ஷ்ரிம்ப் வந்து நம்ம ஃபிஷ் கல்ச்சர் ஹாபியில் ரொம்பவே பாப்புலர். ஸோ ரொம்ப சின்ன சைஸில் இருக்கக்கூடிய பீட்டா ஃப்ரை, ஏஞ்சல் ஃப்ரை, இது எல்லாத்துக்குமே வந்து பிரெயின் ஷ்ரிம்ப் தான் வந்து நான் சஜஸ்ட் பண்ணுறேன் ஃபஸ்ட்டு ஃபீடாக. நீங்கள் அதுக்கப்புறம் ஒரு 2-3 வீக்ஸ் கொஞ்சம் சைஸ் போட்டதுக்கப்புறம் நீங்கள் வேறு எதனா ஃபீடுக்கு வந்து கன்வெர்ட் பண்ணிக்கலாம். பட் ஃபஸ்ட்டு ஃபீட் வந்து பிரெயின் ஷ்ரிம்ப் கொடுத்திங்கன்னா அதோட இனிஷியல் க்ரோத் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஃப்ரையோட சர்வைவல் ரேட்டுமே வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். அட்லீஸ்ட் ஒரு 90% ஃப்ரை வந்து உங்களால் காப்பாற்ற முடியும். ஸோ இந்த ரீசன்னால தான் பிரெயின் ஷ்ரிம்ப் வந்து ரொம்பவே ஃபேமஸ் அண்ட் ரொம்பவே இம்பார்ட்டன்ட் நான் சொல்கிறேன். ஸோ நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி பிரெயின் ஷ்ரிம்போட எக்ஸ் வந்து டார்மெண்ட்டு. ஸோ அதை வந்து நம்ம ஈஸியாக பேக் பண்ணி டிஸ்ட்ரிபியூட் பண்ணிக்கலாம். ஸோ நமக்கு மார்க்கெட்டில் பிரெயின் ஷ்ரிம்போட எக்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. அதை வந்து நம்ம எப்படி ஹேட்ச் பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். பிரெயின் ஷ்ரிம்போட எக்ஸை ஹேட்ச் பண்ணுறதுக்கு முக்கியமாக நமக்கு என்ன தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 2 liter 1.5 liters கூல்ட்ரிங்க்ஸ் கேனு. நான் வந்து ஒரு கேன் எடுத்திருக்கேன். இதை வந்து இந்த மாதிரி ஹாஃபாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு கீழே இருக்கிற பாட்டமில் ஒரு சின்ன ஹோல் போட்டுக்கோங்க, ஒரு ஏர்லைன் டியூபிங் போகிற அளவுக்கு. அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த மூடியில் வந்து ஒரு சின்ன ஹோல் போட்டு ஒரு சிங்கிள் கனெக்டரை வந்து அதில் ஃபெவிக்விக் வச்சு நல்லா ஒட்டிடுங்க. ஃபெவிக்விக் வச்சு நல்லா ஒட்டிக்கோங்க, இல்லைனா வந்து பிடிங்கிட்டு வந்துடும். ஸோ நல்லதாக பார்த்து ஒட்டிக்கோங்க. ஸோ நான் இந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். ஸோ இவ்வளோ தான். இதுக்கு வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லணும்னு அவசியம் கிடையாதுன்னு நினைக்கிறேன். இது உங்களுக்கு பார்த்தாலே புரிஞ்சிடும். இந்த டியூபோட ஒரு எண்டில் வந்துட்டு நீங்கள் ஏர் கனெக்டர் மட்டும் போட்டிங்கன்னா ஸோ ஏர் பபிள்ஸ் வந்து வர்றதுக்கு வசதியாக இருக்கும். இப்போ நீங்கள் பார்க்குறதா வந்து என்னோடய ஹேச்சரி செட்டப். ஒன்று வந்து கொஞ்சம் எல்லோவிஷாக இருக்கும், இன்னொன்று வந்து கொஞ்சம் ஒயிட்டாக இருக்கும். எல்லோவிஷாக இருக்கிறது நான் நேற்றே எக்ஸ்லாம் ஆட் பண்ணி அதை வந்து ரன் பண்ணிகிட்ருக்கிறேன். இன்னொன்று வந்து நான் இப்போது உங்களுக்காக ஃபிக்ஸ் பண்ணி அந்த புது செட்டப் தான். அதில் நான் வந்து சால்ட் வாட்டர் ஆட் பண்ணியிருக்கிறேன். 1 tablespoon ஆஃப் சால்ட் வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க இந்த சைஸ் வாட்டர் பாட்டிலுக்கு. அதுக்கப்புறம் அது உங்களுக்கு எவ்வளோ எக்ஸு தேவையோ அதை வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து எவ்வளோ போடுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 3/4 tablespoon, லைக் ஒரு 2 teaspoon மாதிரி நீங்கள் வச்சுக்கலாம். அவ்வளோதான் வந்து நான் ஆட் பண்ணுவேன். எனக்கு இருக்கிற நீடுக்கு நான் வந்து அதை ரெடி பண்ணியிருக்கிறேன். ஸோ உங்களுக்கு எவ்வளோ பிரெயின் ஷ்ரிம்ப் தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து எக்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். நான் எப்போவுமே 2 ஹேச்சரி வந்து ரன் பண்ணுவேன். எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நான் வந்து எக்ஸ் ஆட் பண்ணியிருக்கிறேன். ஸோ தட் இது வந்து எனக்கு நாளான்னைக்கு தான் கிடைக்கும். ஸோ நேற்று வந்து நான் ஒன்று ஆட் பண்ணியிருக்கிறேன், அது வந்து எனக்கு இன்றைக்கி கிடச்சிருக்கும். ஸோ இதுதான் வந்து என்னோடய காம்பினேஷன். லைக் 24 hours வந்து ஆகும். பிரெயின் ஷ்ரிம்ப் ஹேட்ச் ஆகிறதுக்கு 24 hours ஆகும். ஸோ நான் 2 ரன் பண்ணேன்னா எனக்கு வந்து எவ்ரிடே வந்து அவைலபிளாக இருக்கும். ஸோ இதுதான் வந்து கான்செப்ட். ஸோ இதே மாதிரி உங்களோட நீட் தகுந்த மாதிரி நீங்கள் வந்து ஹேச்சரி வந்து ரெடி பண்ணிக்கலாம். ஸோ வந்து இதை நான் எப்படி கலெக்ட் பண்ணுறேன், அதை எப்படி ஃபீட் பண்ணுறேன் அப்படின்னு வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இது போல் வந்து நான் ஆர்டிமியா கலெக்ஷனுக்கு ஒரு நெட்டு வச்சுருக்கிறேன். இதில் வந்து ஃபில்டர் பண்ணிங்கன்னா ஆர்டிமியா வந்து அது வழியாக கீழே போக நம்ம நார்மலாக கிடைக்கிற ஜல்லடை வச்சு நீங்கள் பண்ணிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வழியாக பிரெயின் ஷ்ரிம்ப் வந்து கீழே போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஏன்னா அது வந்து ரொம்ப மைனட்டாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஆர்டிமியா நெட்டு வந்து ஒன்று வாங்கிக்கிட்டேன். எனக்கு ரொம்ப தேவைப்பட்டதுனால இது மாதிரி ஒன்று வாங்கினேன். இல்லைனா நீங்கள் வந்து ஒரு
கிளாத்து கூட யூஸ் பண்ணலாம். மோஸ்ட்லி வந்து கிளாத் வந்து அவ்வளோ கேப்ஸ் இருக்காது. ஸோ நீங்கள் கிளாத் யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா நீங்கள் சால்ட் வாட்டரோட அப்படியே நீங்கள் எடுத்து ஃபீட் பண்ணிங்கன்னா அது வந்து ரொம்ப டேஞ்சரஸ். ஏன்னா உங்கள் டேங்கோட சால்ட் கண்டென்ட் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே போகும். ஸோ அது மாதிரி ஆகாமல் நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு ஃபில்ட்ரு யூஸ் பண்ணிக்கோங்க. இன்னொரு விஷயம் நான் சொல்ல மறந்துட்டேன். நான் வந்து கொஞ்சம் ஓப்பனில் தான் வச்சுருக்கிறேன். அதனால நான் வந்து ஸ்பெசிஃபிக்காக அதுக்குன்னு லைட் எதுவும் ஆட் பண்ண மாட்டேன். சில பேர் வந்து என்ன சஜஸ்ட் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து ஹேச்சரிக்கு ஒரு லைட்டிங் செட்டப் வந்து கண்டிப்பாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அதோட ஹீட்டுக்கு தான் வந்து எக்ஸ் வந்து ஹேட்ச் ஆகும். எனக்கு வந்து அது மாதிரி நான் கொடுக்கல. நான் சும்மா ஓப்பனில் வச்சாலே வந்து எனக்கு ஹேட்ச் ஆகுது. ப்ளஸ் எனக்கு கொஞ்சம் டிலே ஆனாலும் பிரச்சனை கிடையாது. ஸோ எனக்கு வந்து இதுக்குன்னு தனியாக ஒரு லைட் சோர்ஸ் வந்து கொடுக்கணும்னு வந்து நான் ஃபீல் பண்ணலை. எனக்கு இதுவே வந்து ஒர்க் அவுட் ஆகுது. நான் வந்து பால்கனியில் வச்சுருக்கிறேன். ஓரளவுக்கு சன்லைட்டும் வந்து வரும். ஸோ வந்து ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீங்கள் வந்து வீட்டுக்குள்ளே வைக்கிறீங்க அப்படின்னா ஒரு விண்டோ பக்கத்தில் வைங்க. இல்லைனா வந்து ஒரு லைட் சோர்ஸ் வந்து கொடுக்குறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஸோ இப்போ பிரைன் ஷிம்ப் வந்து எடுத்தாச்சு. இதை வந்து நம்ம ஃபீட் பண்ணிடலாம். இப்போ வந்து நம்மளோட வைல்ட் பீட்டா ஃப்ரைக்கும் நம்மளோட ஏஞ்சல் ஃப்ரைக்கும் வந்து நான் ஃபீட் பண்ணுறேன். ஸோ வைல்ட் பீட்டா ஃப்ரை பை த வே 2 months ஆச்சு. ரொம்பவே சூப்பரான க்ரோத். நிறையா வந்து சைஸ் போட்டுருச்சு. ஒரு 1 inch மேலே வளர்ந்துருச்சு. ஒரு சிலது மட்டும் கொஞ்சம் அதுக்கு கம்மியான சைஸில் இருக்குது. அது எப்படி அப்படி ரெக்டிஃபை பண்ணுறது அப்படின்னு கொஞ்சம் நான் பார்த்துட்ருக்கேன். கொஞ்சம் நிறையா தான் ஃபீட் பண்ணுறேன் இப்போலாம். அப்புறம் ஏஞ்சல் ஃப்ரை பார்த்திங்கன்னா இது வந்து நம்மளோட கோல்டன் ஏஞ்சல் அந்த ஃபிஷ்ஷோட ஃப்ரை தான். நான் இன்ஸ்டாகிராமில் வந்து ரெகுலராக அப்டேட்ஸ் வந்து எப்போவுமே போட்டுகிட்டே இருப்பேன். நீங்கள் அதில் என்னை ஃபாலோ பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு வந்து நம்ம சேனலில் வர அனைத்து அப்டேட்ஸும் வந்து இன்ஸ்டாகிராம்லேயே உங்களுக்கு கிடைக்கும். ஏஞ்சல் ஃப்ரை பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு ஏஞ்சல் மாதிரி ஷேப் வந்துருச்சு. மைல்டாக கலரும் வருது. ஸோ சூப்பராக இருக்குது. ஒரு 40 to 50 இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களே பார்க்கலாம். ஸோ பிரைன் ஷிம்ப் பற்றி அவ்வளோதான். ஓரளவுக்கு தேவையான இன்ஃபர்மேஷன் வந்து கொடுத்துருக்கேன்னு நினைக்கிறேன். வேறு ஏதாவது இன்ஃபர்மேஷன் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் அதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுறேன். அடுத்து வந்து என்னோடய லைவ் ஃபீட் கல்ச்சர் பற்றி பார்க்கலாம். நான் என்ன லைவ் ஃபீட் கல்ச்சர் வச்சுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டாஃப்னியா தான் வச்சுருக்கேன். சில பேர் வந்து என்ன வார்ம்ஸ் வந்து ட்ரை பண்ண சொல்கிறீங்க, கிரெண்டில் வார்ம்ஸ் ட்ரை பண்ண சொல்கிறீங்க, மீல் வார்ம்ஸ் ட்ரை பண்ண சொல்கிறீங்க. எனக்கு வார்ம்ஸ் வந்து அந்தளவுக்கு பிடிக்காது. ஸோ அதனால் நான் வார்ம்ஸ் முடிஞ்சளவு அவாய்ட் பண்ணுறேன். டாஃப்னியா ஒரு மொயினா வந்து எனக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கிற மாதிரி நான் ஃபீல் பண்ணுறேன். ஸோ அதனால் நான் இப்போ கரண்ட்டாக டாஃப்னியா தான் வச்சுருக்கேன். டாஃப்னியா வந்து என்னோடய ஃப்ரெண்டுக்கிட்டேருந்து வாங்கினேன். யாருன்னு பார்த்தீங்கன்னா பெட்ஸ் அண்ட் லைஃப் ஆசிஃப். அவர்கிட்ட தான் நான் வந்து டாஃப்னியா வாங்கினேன். அதை வந்து ஒரு சின்ன ஃபஸ்ட்டு வந்து ஒரு சின்ன டப்பாவில் தான் நான் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். எப்போவுமே நான் சஜஸ்ட் பண்ணுறது என்னென்னா, நீங்கள் 2 பாக்ஸ் வச்சு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். எதர் ஒன்று கிராஷ் ஆனாலும் இன்னொன்று வந்து உங்களுக்கு ப்ளூம் ஆகிடும். ஸோ டாஃப்னியா பற்றி நான் கொஞ்ச நாள் என்னோடய ரிவ்யூ என்னென்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரான டெவலப்மெண்ட். ஃபஸ்ட் டைம் வந்து நான் மொயினா ட்ரை பண்ணேன். மொயினா வந்து எனக்கு கிராஷ் ஆகிடுச்சு. நான் வந்து அவ்வளோ கேர் எடுத்து அதை பார்த்துக்கல. டாஃப்னியா வந்து நான் கொஞ்சம் கேர் தான் கொடுத்தேன். பட் ஸ்டில் நல்லா வந்துருச்சு. ஸோ நான் எப்படி அதை பண்ணேன் அப்படின்னு பேசிக்காக அதுக்கு சில டிப்ஸ் மட்டும் நான் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். ஸோ லைவ் ஃபீடுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஈஸ்ட் வந்து நீங்கள் ஃபீட் பண்ணுறப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த மிக்ஸ் பண்ண வாட்டரை மட்டும் ஆட் பண்ணுங்கள். அதில் வந்து சின்ன சின்ன கட்டியாக இருக்கிற மாதிரி ஈஸ்ட் மிக்ஸை வந்து நீங்கள் ஆட் பண்ணாதீங்க. அது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கீழே போய் செட்டில் ஆகிட்டு ஒரு லேயர் ஃபார்ம் பண்ணோம். அந்த லேயர் வந்து டாஃப்னியா வந்து அதில் போய் உட்கார்றப்போ டாஃப்னியா போய் அதில் மாட்டிக்கும். ஸோ இது மாதிரி போய் டாஃப்னியா நிறையா சாகிறப்போ நல்லா இருக்கிற டாஃப்னியாவும் அதனால இம்பேக்ட் ஆகும். ஸோ உங்களோட ஃபுல் கல்ச்சருமே கிராஷ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ நான் முன்னாடி சொன்ன மாதிரி 2 கல்ச்சரும் நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, நல்லா வந்து டாப்பை க்ளோஸ் பண்ணி வைங்க. ரொம்ப டைட்டாக க்ளோஸ் பண்ணக்கூடாது. ப்ளஸ் அதுக்கு கொஞ்சம் ஏர் ஃப்ளோ இருக்கிற மாதிரியான செட்டப் வந்து நீங்கள் கொடுங்க. எதனா வந்து ஒரு டிரான்ஸ்பரண்ட் நெட் இல்லைனா கிளாத் வச்சு க்ளோஸ் பண்ணுங்கள். ஸோ தட் மஸ்கிட்டோ வந்து அதில் போய் உட்காராமல் அது இருக்கும். மஸ்கிட்டோ இருக்கிறப்போ மஸ்கிட்டோட லார்வா வந்து டாஃப்னியா பிடிச்சி சாப்பிட ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த கேஸில் உங்களோட டாஃப்னியா கல்ச்சர் சீக்கிரமாக கிராஷ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. இவ்வளோ தான் பேசிக்காக. ஓரளவுக்கு சன்லைட் படுற மாதிரி இருந்தால் இன்னும் நல்லது. ஸோ இவ்வளோ தான் வந்து நான் டாஃப்னியா பற்றி சொல்லணும்னு நினச்சேன். ஸோ என்கிட்ட டாஃப்னியா கல்ச்சர் வந்து அவைலபிளாக இருக்குது. இன்கேஸ் வந்து உங்களுக்கு யாருக்காவது வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து எனக்கு இன்ஸ்டாகிராமில் காண்டாக்ட் பண்ணலாம். இன்ஸ்டாகிராம் லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அது பிரைன் ஷிம்ப் அண்ட் டாஃப்னியா பற்றி நான் சொல்ல நினச்சது அவ்வளோதான். ஸோ எப்போவுமே என்னோடய வீடியோஸ் ஓரளவுக்கு ஸ்லோவாக நான் என்ன சொல்லணும்னு நினைக்கிறேனோ அதை வந்து ரொம்ப பொறுமையாக சொல்லிகிட்ருப்பேன். ஸோ நான் யூஸ்வலாக அப்படி பேசுகிற ஆள் கிடையாது. இந்த வீடியோ ஓரளவுக்கு ஃப்ரீ வீலிங்காக இருந்துக்கும்னு நினைக்கிறேன். லைக் நான் என்ன பேசணும்னு நினைக்கிறேனோ அப்படியே வந்து ஆன் த ஸ்பாட் பேசுகிற மாதிரி இந்த வீடியோ நான் ட்ரை பண்ணியிருக்கேன். இதுவே வந்து உங்களுக்கு ஓகே இப்படியே கண்டினியூ பண்ணலாம் அப்படின்னா நீங்கள் ஓகேன்னு கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை நம்ம வந்து யூஸ்வலாக பண்ணுற மாதிரி ரொம்ப ஃபார்மேட்டடாக வந்து இந்த வீடியோ இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதையும் வந்து கீழே சொல்லுங்கள். உங்களுக்கு என்ன மாதிரி வேணுமோ அது மாதிரியே நான் வந்து கொடுக்க ட்ரை பண்ணுறேன்.
இப்போ கிவ்அவே பற்றி பார்க்கலாம். இந்த கிவ்அவே எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேனல் வந்து 2000 சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து ரீச் பண்ணியிருக்கிறோம். இந்த ஷார்ட் பீரியடில் 2000 சப்ஸ்கிரைபர்ஸ் அப்படின்ற மைல்ஸ்டோன் வந்து எனக்கு ரொம்பவே ஸ்பெஷலான ஒரு விஷயம். ஸோ அதனால் இந்த கிவ்அவே கொடுக்கலாம் நான் வந்து டிசைட் பண்ணியிருக்கிறேன். என்ன கிவ்அவே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நீமோ கேண்டி பேட்ச்லேருந்து ஒரு நல்ல ஒரு ஸ்பெஷலான ஒரு ஃபிஷ் தான் வந்து கிவ்அவேயில் வரப்போகுது. ஸோ எனக்கு வந்து அந்த ஃபிஷ் ரொம்பவே ஸ்பெஷல். ஸோ அதை வந்து நான் வந்து கிவ்அவே பண்ணலான் இருக்கேன். அதுவும் இல்லாமல் நம்ம நீமோ கேண்டி பேட்ச் வந்து நம்ம சேனலில் ஃபஸ்ட்டு காட்டின ப்ரீடிங் வீடியோ, அதை வந்து ஃப்ரை ரைஸ் பண்ணி அதை வந்து ஒரு கிவ்அவே கொடுக்கணும் அப்படிங்கிறது வந்து என்னோடய ரொம்ப நாள் ஆசை. நான் முன்னாடியே வந்து அதை டிசைட் பண்ணி வச்சுருந்தது தான். அதுதான் வந்து இப்போவும் நடக்க போகுது. சரி, ஓகே. இப்போது கிவ்அவேல எப்படி நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 100லேருந்து 999. ஸோ இதுக்கு உள்ளார ஏதாவது ஒரு நம்பரை வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கணும். அந்த நம்பரை வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் நம்ம சேனலில் பார்த்த ஃபஸ்ட் வீடியோ என்ன அப்படிங்கிறதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். எதனா வீடியோ நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை இதுதான் உங்களோட ஃபஸ்ட்டு வீடியோ அப்படின்னாலும் பரவாயில்ல, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோவோட டைட்டிலே வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அவ்வளோதான். இதுதான் வந்து நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கான ஒரு பேசிக் திங். அதுக்கப்புறம் வேறு என்ன பண்ணலான்னா, நீங்கள் எவ்வளோ தடவைனாலும் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். லைக் ஆனால் ஒரே அக்கௌண்ட்லேருந்து நீங்கள் திருப்பி கமெண்ட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நான் டிஸ்குவாலிஃபை பண்ணிடுவேன். வேறு அக்கௌண்ட் நீங்கள் வச்சுருந்தீங்க அப்படின்னா அதில் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே வந்து ஒரு நம்பரை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. இன்னொன்று, ஆல்ரெடி ஒருத்தர் சூஸ் பண்ண நம்பரே நீங்கள் வந்து சூஸ் பண்ணி கீழே போட்டிருந்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு யாரை வந்து அதை கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் வந்து கிவ்அவே போகும். ஸோ நீங்கள் வந்து இன்கேஸ் வந்து அதே நம்பரை தெரியாமல் கமெண்ட் பண்ணியிருந்தாலும் நீங்கள் வந்து அது டிஸ்குவாலிஃபைட் தான். பெட்டர் வந்து நீங்கள் நல்லா செக் பண்ணிவிட்டு நீங்கள் அது இல்லாத நம்பரை வந்து நீங்கள் சூஸ் பண்ணி கீழே கமெண்ட் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் உங்கள் ரிலேட்டிவ் ஆர் உங்களுக்கு தெரிஞ்சவங்க அக்கௌண்ட்டில் இருந்தும் நீங்கள் வந்து தாராளமாக கமெண்ட் பண்ணலாம். ஸோ இதுதான் வந்து கிவ்அவேல பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கான ஒரு பேசிக் க்ரைட்டீரியா. ஸோ இந்த கிவ்அவேவோட வின்னர் எப்படி சூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நான் லைவ் வரேன். என்னோடய ஃபஸ்ட்டு லைவ்னு கூட அதை வச்சுக்கலாம். அந்த லைவில் நான் வந்து கூகுளில் ஒரு ரேண்டம் நம்பர் ஜென்ரேஷன் டூலில் இந்த மாதிரி ஒரு ரேண்டம் நம்பரை பிக் பண்ணி அவங்களுக்கு வந்து வின்னராக நான் கொடுக்கலான்னு பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ இதுதான் வந்து நான் வின்னர் சூஸ் பண்ணுறதுக்கான ஒரு வே. ஏன்னா நான் வந்து ஃபேராக இருக்கணும்னு நினைக்கிறேன். அதனால தான் வந்து லைவ் வரேன். ஸோ நான் ஆஃப்லைனில் எதனா ஒன்று பண்ணி அவங்கள வந்து வின்னராக சூஸ் பண்ணி உங்களுக்கு காட்டுறதுல வந்து எனக்கு பெரிய ஒரு விருப்பம் இல்லை. ஸோ இந்த ஒரு ரீசனுக்காக நான் வந்து லைவ் வரேன். அதுவே என்னோடய ஃபஸ்ட்டு லைவாக இருக்கணும் அப்படின்னு வந்து நான் நினைக்கிறேன். ஸோ நிறைய பேர் வந்து அந்த லைவில் ஜாயின் பண்ணுங்கள். உங்களுக்கு இருக்கிற கொஷின்ஸ் வந்து டேரெக்டாக கேளுங்க. நான் உங்களுக்கு வந்து டேரெக்டாக லைவ்லேயே ஆன்சர் பண்ணுறேன். ஒரு இன்ட்ராக்டிவ் செஷனாக வந்து அது இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். நிறைய பேர் வந்து லைவ் பார்ட்டிசிபேட் பண்ண ட்ரை பண்ணுங்கள். அப்டேட்ஸ் வந்து என்னோடய இன்ஸ்டாகிராமில் நான் வந்து போஸ்ட் பண்ணுறேன். எப்போ வந்து லைவ் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் வந்து நீங்கள் சொல்லிக்கலாம். இப்போது இந்த டேட் வந்து எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குன்னு சொல்லிவிட்டு நம்ம அதிலே வந்து யார் எவ்வளோ மேக்ஸிமம் வந்து டேட்ஸ் வந்து சூஸ் ஆகுதோ அதை வந்து நம்ம லைவுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். கிவ்அவே பற்றின இன்ஃபர்மேஷன் வந்து நான் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். இல்லை இதில் வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் நீங்கள் கீழே கேளுங்க, நான் உங்களுக்கு கமெண்ட் பண்ணுறேன். இந்த வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பட்டனும் எனேபிள் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றி. தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. See you soon. Bye bye.